ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி குடமிளகா போண்டா. அதுக்கு குடமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், இஞ்சி, பூண்டு தட்டி போட்டு அதனோட கடலை மாவு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸோ தண்ணி ஊற்றி போண்டா கன்சிஸ்டன்சிக்கு இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸோ கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், இல்லை உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்குன்னா பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது. ஸோ கேப்சிகம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் கொஞ்சமாக ஓமம் பவுடர் சேர்க்குறேன். ஸோ அந்த டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட சீரகம், லைட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா இப்போ போண்டா போடுற கன்சிஸ்டன்ஸுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் நமக்கு தேவையான சைஸில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுக்க வேண்டியது தான். ஸோ ஒரு பக்கம் ஆயில் சூடாகிட்டே இருக்குது. ஸோ ரொம்பவும் காஞ்சிர வேணாம், அதுக்காக காயாமலும் இருக்க வேண்டாம். ஒரு மீடியமாக பொரிச்சு எடுக்கிறதுக்கான ஹீட் வரும்போது போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா மொறுன்னு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான கேப்சிகம் போண்டா ரெடி. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல். ஸோ நம்மளோட கேப்சிகம் போண்டா ரெடி ஆகிடுச்சு. நான் போய் சாப்பிட போகிறேன். பாய்.